இப்போ மிருதங்கம் பிரசன்ட் பண்ண போறாங்க குரு ஆதவன் டாக்டர் ஆதவன் செல்வநாதன் ஃபர்ஸ்ட் மிருதங்கம் கொடுக்குறாரு சித்தார்த்துக்கு அடுத்தது ஸ்ரீ ஸ்ரீ ரங்கராஜபுரம் கணேஷ் அவர்கள் அடுத்த மிருதங்கம் கொடுப்பார் ஓகே எல்லாருக்கும் வணக்கம் முன்னோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இந்த புண்ணிய பூமிக்கும் இங்கே வந்திருக்கிற சங்கீத வித்வான்கள் நீங்கள் கெஸ்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் ஆஸ்திரேலியாவில் வி சே எல்டர்ஸ் பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட் டு த லேண்ட் வி ப்ரே அரங்கேற்றம் வந்து ஒரு இட்ஸ் நாட் அ கல்மினேஷன் ஆஃப் அ ஜேர்னி இட்ஸ் அ மைல் ஸ்டோன் இதுக்கப்புறம் there's many things it's like graduation ceremony for a student ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு யங் சைல்ட் becomes an artist அதுக்கு வந்து there's many people contribute அதில் முக்கியமான பங்கு வந்து குருவுக்கு அந்த குரு வந்து டாக்டர் ஆதவன் செல்வநாதன் சென்னையில் இஸ் அ பீடியாட்ரிஷியன் இஸ் அவரை வந்து நாங்கள் 2007-08 அவருக்கு அரங்கேற்றம் முடிஞ்ச அப்புறமா இ ஜஸ்ட் ஃபினிஷ் ஸ்கூல் பை த வே தென் ஐ அப்ரோச் டெம் அண்ட் செட் ஐ வாண்ட் டு கெட் மை சில்ட்ரன் தாட் மிருதங்கம்லாம் சொல்லிக் கொடுக்கணும்னு ஹி அக்ரீட் அண்ட் இட்ஸ் பீன் நியர்லி 14 இயர்ஸ் 2008 டு ஆல்மோஸ்ட் 2022 it's a significant journey and just to say I mean I can't really say a lot about him because it's there's too much to say but avar vandu Sydney la he was studying and he's been working naanga vandu Brisbane la irukom it's 1000 kilometers 1.5 hours by flight and he has got a full time career in medicine and studies and all that it ஒரு மாதத்துக்கு ரெண்டு தடவை வந்துட்டு he'll teach handful of students maybe 5-6 then grew up to 10 now 13 sincerely and the whole weekend he'll spend teaching kids I mean who would do that it's amazing and I would like a big hand of applause to Dr. Adhavan Selvanathan he's into many things he's not just into mridangam he's into medicine and you know other he was in Queensland youth orchestra as well playing drums and many other things I don't know how many things you play so pardon me more than that also avanga family ki romba kadamba pattirukom every year Adhavan school of mridangam appadina oru program on nadakkum அண்ட் எனக்கு பேனர் கட்டுற வேலை அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிற வேலை அவ்வளோதான் அண்ட் அவங்க அம்மா சரோஜா செல்வநாதன் ஷீ ஹஸ் பீன் த க்ளூ ஃபார் த ஸ்கூல் ஐ டோன்ட் திங்க் மெனி ஆஃப் தீஸ் பீப்புள் சித்தார்த் இஸ் த செகண்ட் டு கிராஜுவேட் ஃப்ரம் ஆதவன் ஸ்கூல் ஆஃப் மிருதங்கம் தேர் இஸ் ஆல்ரெடி பீன் ஒன் அரங்கேற்றம் அண்ட் தேர் இஸ் அ ஃபியூ இன் த பைப் லைன் அண்ட் மெனி ஆஃப் தெம் வுடன்ட் ஹவ் கம் டு தி ஸ்டேஜ் விதவுட் ஹர் தேங்க் யூ அப்புறம் ஐ நீட் டு தேங்க் பிரபா ஆதவன் சிஸ்டர் டாக்டர் பிரபா செல்வநாதன் ஷீ ஜஸ்ட் காட் மேரிட் ஷீ வாஸ் சப்போஸ் டு கம் ஹியர் கோவிட்னால ஷீ இஸ் பீன் சிக் அண்ட் ஸோ யூ எண்ட் அப் லிசனிங் டு மை ஸ்பீச் விச் இஸ் பெத்தட்டிக் அவங்க நல்லா பேசுவாங்க அண்ட் ஹோப் ஷீ கெட்ஸ் பெட்டர் சூன் அப்புறம் அவங்க அப்பா டாக்டர் செல்வநாதன் விச் இஸ் தே பீன் த ஃபேமிலி behind the Mridanga movement in Brisbane. The second thing I need to talk about, Siddharth's mother. Chinna vayasula irundhu
We've had a lot of difficulty with him getting to concentrate because he's a very playful child. For 5 seconds, and I'm so surprised to see that he's actually here, you know, after how many years. Because it's not easy to sit down one place. So the mother gets a lot of gratitude. Then I'm going in the reverse order. Guru, Mata, Devam, Pita. My contribution is pretty close to zero. 0.1% maybe inspiration. I don't know what inspiration, but 99.9% perspiration. He did all those things. And he's changed, grown to love the instrument and playing. Of course, he's 5 years into his university studies, 2 years in Sydney. He's got 2 more years to go to complete his medicine. He still has the interest. 2020 la arangetram plan pannom idhe hall la 12th of December, because of all COVID and everything else, it got stopped. But he still keep the interest. He plays for chinna chinna concerts alla Sydney liyong. It's nice, great. Hope he keeps up. Then about mridangam, because it is also idha patti konjam pesanum. Mridangam vandu is not a ordinary instrument. Among percussion instruments, I would say it's the hardest. Kashamana vadyam. It's hard, physically demanding, and it's complex as well. I don't know how many of you know, moonu thol adhuk, moonu different types of skin. That's why you can, and also on top of that, sadam, which is made of glue and iron powder and other things. Sadharanama ella drums ellam pathinga na oru beat. இதில் வந்து யூ கேன் ப்ரொடியூஸ் ஸோ மெனி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சவுண்ட்ஸ். இட்ஸ் அமேசிங் இன்ஸ்ட்ருமெண்ட். தென் ஐ நீட் டு டாக் அபவுட் ஆர்டிஸ்ட். ஸ்ரீகாந்த் கோபாலகிருஷ்ணன் இஸ் அ ஃபேமஸ் ஆர்டிஸ்ட். அவர் வந்து யுஎஸ், ஆஸ்திரேலியா அண்ட் மெனி அதர் பிளேசஸ் பரதநாட்டியம் அரங்கேற்றம்னா இஸ் ஸோ சாட் ஆஃப்டர். இஸ் அ கிரேட் ஆல் இண்டியா ரேடியோ ஏ கிரேட் ஆர்டிஸ்ட். And thanks for coming. And then violin, Sri Anayambatti Venkatasubramanian. He is also famous, good lineage. Avanga appa famous jalatharangam player. Appuram Mr. Sri Madipakam Murali, ellarkum therinjirukum nenikira, neenga kachari paravanga ella. And I forgot about the other guru. I'm sorry, Ganesh. Ganesh is very special. அவர் வந்து அவங்க அப்பா ஸ்ரீ ரங்கராஜபுரம் ஜெயராமன். அவர் ஈ பாப்புலரைஸ் மிருதங்கம் இன் தி ஸ்பாட். அவருக்கு குரு கும்பகோணம் ராஜப்பையர். அவரோட சன் கே ஆர் கணேஷ் சீஃப் கெஸ்டாக வந்திருக்கார். ஐ திங்க் கணேஷ் அம்மங் எல்லோ எல்லாருமே இங்கே ஆர்டிஸ்ட்லாம் ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட். தே டூ இட் ஃபுல் டைம். அவங்கெல்லாம் எல்லோரும் படித்தவங்க, மற்ற ப்ரொஃபஷனுக்கெல்லாம் போயிருக்கலாம், பட் தே ஆர் ஹியர். அண்ட் இது வந்து பார்ட் டைம்லாம் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். யூ நீட் டு டூ இட் ப்ராக்டிஸ் எல்லாம் டெய்லி பண்ணியாகும். அண்ட் இட்ஸ் குவைட் டிமாண்டிங். அண்ட் தே ஆர் ஹியர் பிகாஸ் ஆஃப் த இன்ட்ரெஸ்ட். அவர் குமரனம் ராஜப்பையர் வந்து எனக்கு சரியாக தெரியாது. ஆனால் அவங்க முருக்மணி தேவி அருண்டேல் பரதநாட்டியம் வந்து எப்படி பாப்புலரைஸ் பண்ணாங்களோ அதே மாதிரி மிருதங்கம் தஞ்சாவூர் கும்பகோணம் பாணி மிருதங்கம் இப்போ வந்து ரொம்ப பாப்புலராக இருக்குன்னா இஸ் ஐ திங்க் இஸ் அ ரூட் காஸ் ஃபார் தட். இவங்கெல்லாம் ஏன் இங்கே உட்காந்து பாடுறாங்க, எதுக்கு மற்ற ப்ரொஃபஷன்லாம் போகல? பிகாஸ் கர்நாடிக் மியூசிக் இஸ் கைண்ட் ஆஃப் டயிங். ஐ திங்க் வி ஆல் நோ தட். அந்த எம்ஜிஎம் படம் வரும்போது முன்னாடி எம்ஜிஎம் லோகோ போடுவாங்க, ஒரு சிங்கம் கர்ஜனை பண்ணும், அதுக்கு மேலே ஒரு லாட்டினில் எழுதியிருப்பான், ஆஸ் கிராஷியா ஆர்டிஸ் அப்படின்னு. தட் மீன்ஸ் ஆர்ட் ஃபார் ஆர்ட் சேக் அப்படின்னுவாங்க. ஸோ வாட் இஸ் ஆர்ட் ஃபார் ஆர்ட் சேக்? ஆர்ட் இஸ் ஒன்லி ஃபார் ஆர்ட். ஸோ தட் மீன்ஸ் பேசிக்லி ஆர்ட் கிராட்டிஃபைஸ் ஆர்டிஸ்ட். அன்லெஸ் ஆர்ட்
gives you something, you won't follow. எல்லாரும் இங்கே ஒரு கைத்தட்டல், நம்மலாம் எப்பயாவது மேடைக்கு வந்து யாராவது கைத்தட்டிருப்பாங்க. ஐ திங்க் வி மே ஹாவ் சம் மெமரி ஸ்கூல்லலாம். ஸோ இட் கிவ்ஸ் யூ சச் அ ஹை, அண்ட் தட்ஸ் வாட் தே ஹியர் ஃபார். அண்ட் இதுக்கெல்லாம் வந்து ப்ராக்டிசஸ், இயர்ஸ், டெக்கேட்ஸ் டுகெதர் தே ப்ராக்டிஸ் டு கெட் தட் அப்ளாஸ். அண்ட் நம்ம அந்த ட்ரெடிஷ்னல் குரு சிஷ்யா சிஸ்டம் அதெல்லாம் தான் வந்து இதெல்லாம் காப்பாற்றி வச்சுருக்கு. பிகாஸ் யூனோ வி பீன் ரூல் பை டர்க்ஸ், மொகல்ஸ், யூரோப்பியன்ஸ் ஃபார் ஓவர் 700 இயர்ஸ். இந்த கலையெல்லாம் இந்த குரு சிஷ்யன் பரம்பரை இல்லைன்னா வந்து அழிஞ்சு போயிருக்கும். வாட் டு தே கிவ் அஸ்? புக்ஸ், ரைட்? நத்திங் எல்ஸ். தேர் ஆர்ட் இஸ் குட். ஐ மீன் யூ ஷுட் சி சிட்னி ஆப்ரா ஹவுஸ், யூரோப்பியன் கான்சர்ட் ஹவுசஸ், ட்ரெடிஷ்னல் மியூசிக். தே பில்ட் இட், பட் வி டிடன்ட் சி எனிதிங் கிரேட் இன் தம் பிகாஸ் இட்ஸ் நாட் கிரேட் கம்பேர்ட் டு கர்நாடிக் மியூசிக். ஐ மீன் நம்ம வந்து ஹாஃப் நோட், குவார்ட்டர் நோட், மேபி 1/8, தே டூ 1/16, 32, யூனோ அமேசிங் திங்ஸ் வி கேன் டூ இன் கர்நாடிக் மியூசிக். We have in fact adopted violin, and that sounds very different. Saxophone, very different. Even guitar in Carnatic music. I think nare perku vandu Carnatic music concert, maybe this is the first time, I don't know. Daya seidhu konja vandha Carnatic music musicians avanga ellam vandha encourage pannunga, because nama vandu oru 10 varsham munadi book ellam ரொம்ப பாப்புலராக இருந்தது 10 வருஷம் வரைக்கும். ஐ டோன்ட் திங்க் எனிபடி ரீச் நா, நோபடி பப்ளிஷஸ். 500 இயர்ஸ் முன்னாடி தான் புக்கே பப்ளிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா இந்த பண்ணி 500 இயர்ஸில் வி பிரிண்டட் பில்லியன்ஸ் ஆஃப் புக்ஸ். சடன்லி இட்ஸ் ஆல் ஃபாலன் ஆஃப். ஸோ ஐ டோன்ட் திங்க் சம்திங் வில் சர்வைவ். ஆ, நம்மளால் இல்லை, பரவாயில்ல, அது பாட்டுக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம எதாவது பண்ணணும். ஐ திங்க் ஆர்ட், கர்நாடிக் ஆர்ட், ட்ரெடிஷ்னல் இண்டியன் ஆர்ட் இஸ் வர்த் ப்ரிசர்விங். ஏதாவது நமக்கு, நம்ம பிறந்தவங்க சந்ததியர்கள் ஆர் தெரிஞ்சவங்க யாருக்காவது தயவுசெய்து ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, தட் வில் பி வாட் வி லீவ் பிஹைண்ட். அண்ட் கடைசியாக ஹவுஸ் கீப்பிங், ஃபோன்ஸ் எல்லாம் சைலண்டில் போட்டுருங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு 2-3 மணி நேரம் மூடி வச்சுக்கலாம். டாய்லெட்ஸ் ஆர் அட் த பேக் அண்ட் எமர்ஜென்சி எக்ஸிட் சைன்ஸ் அங்கே இருக்குது. இப்போது கச்சேரி ஒரு புக்லெட்லாம் இருக்குது, ப்ரோக்ராம் ஒரு 6 சாங்ஸ் இருக்கும், அப்புறம் ஒரு மெயின் ஐட்டம். ப்ராப்ளி வில் கோ ஃபார் அபவுட் 2 ஹவர்ஸ். அதுக்கப்புறம் சீஃப் கெஸ்ட் வந்து பேசுவார். அதுக்கப்புறம் ஒரு 2-3 சாங்ஸ் இருக்கும். தென் வி ஹாவ் டின்னர். ஓகே, என்ஜாய் த கான்சர்ட் அண்ட் தேங்க்யூ ஃபார் கம்மிங். Sarasi je na bha
sarasi jay nabhay maram pahi sakal bhuvan vandya charana sarasi jay nabhay bhahi sakal bhuvan vandya charana avar syanam gure puradi isha var syanam gure puradi isha vyasa vasanunte charite vyasadi vasanunte charite sanipanipa risanipa sanipamanipa mapamarisa rigama gamapadari sapanima panima paga mapavarisa risa nirisa maga mapanima pa nipamarisa pamarisa marisa risa nisa sapha pasa nipapamarisa rigama pa dari sa rigama risa nipa risa sa nipapa risa sa rigama pa dari sa dachi jay nabha nabha hi sa dachi jay nabha nabha hi sa kala bhuvan vandya ayayayayavar asyanam dura pura isha vyasadi muni vayasan nute charita yasa nipa nipa risa nipa sa nipa ma nipa yo ma pa ma risa riga ma ga ma pa da ri sa pa ni ma pa ni ma pa ga pa pa ma risa risa ni risa ma ga ma pa ni ma pa ni pa ma risa pa ma risa pa risa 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 sa pa pa sa ni pa pa ma ma risa riga ma pa da ni sa riga ma risa ni risa babavarisa riga baga baba darisa panima panima baga babavarisa risa nirisa maga baba ni baba ni babavarisa babavarisa risa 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 baba baza ni baba babavarisa riga baba darisa riga marisa ni barisa ni babavarisa riga baba darisa sije ma bhaya Manite sugune manite sugune shila manite sugune shila manite sugune shila gamare sane
pare sarigamani ta suguguna shila gamari sani re sani sa pa ni sani sa ni sa ma ga ma pa ma ni pa ma ga ma pa ma ni ta ya suguguna shila ma ma pa ma ma ni ma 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 pa ma ga ma ta ma ri sa ma ga ma sari ga ma pa ma ni ma pa sa ni ma pa da ni sa ri ga ma Sani ba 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 Pasani pa mani pa, mani sa maga pa pani pa, nita yas gugum. Shila ma nita yas gugum. Sariga ma nita. Pani pa maga pa pani ni pa pa mani sariga ma nita. Ma pa pa ma re ga ma pa ni pa pa ma re sa ni pa ma re ni pa ma re ma ni ta pa ni pa ma ga ma pa ni pa ma ga ma ni pa pa ma ga pa ma re sa ni sa pa pa ma re sa re ga pa pa ni pa pa ni sa ya ma sa ni pa ma re ga ma ni ta Sani sani ba ba ga ba ba ni ba sani ba ba ga ba ba ni ba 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 ga ba ba ni ni ga ba ba ni ba sani ni sani ni sani ni ni sani ga ba ni sani sa ba ba ni sani sani ni sa ba ni sani sa ni ba ba ga ba ba ma ni tu. Yeah.
ಗಣಪತಿರ್ ಅವತು ಮಾ ಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿರ್ ಅವತು ಮಾ ಸಿದ್ಧಿ ವಿನಾಯಕೋ ಮಾತಂಗ ಮುಖ ಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿರ್ ಅವತು ಮಾ ಸಿದ್ಧಿ ವಿನಾಯಕೋ ಮಾತಂಗಮುಖಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿರವತು ಮಾ ಸಿದ್ಧಿ ವಿನಾಯಕೋ ಮಾತಂಗಮುಖಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿರವತು ಮಾ ಸಿದ್ಧಿ ವಿನಾಯಕೋ ಮಾತಂಗಮುಖಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿರವತು ಮಾ ಸಿದ್ಧಿ ವಿನಾಯಕೋ ಮಾತಂಗಮುಖಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿರ್ ಅವತು ಮಾ ಕಾಮಜನಕ ವಿಧೀಂದ್ರ ಸನ್ನುತ ಕಮಲಾಲಯ ತಟ ನಿವಾಸೋ ಕಾಮಜನಕ ವಿಧೀಂದ್ರ ಸನ್ನುತ ಕಮಲಾಲಯ ತಟ ನಿವಾಸೋ ಕಾಮಜನಕ ವಿಧೀಂದ್ರ ಸನ್ನುತ ಕಮಲಾಲಯ ತಟ ನಿವಾಸೋ ಕೋಮಳತರ ಪಲ್ಲವ ಪದಕರ ಗುರುಗುಹಾಗ್ರಜ ಶಿವಾಗ್ರಜ ಕೋಮಳತರ ಪಲ್ಲವ ಪದಕರ ಗುರುಗುಹಾಗ್ರಜ ಶಿವಾಗ್ರಜ ಕೋಮಳತರ ಪಲ್ಲವ ಪದಕರ ಗುರುಗುಹಾಗ್ರಜ ಶಿವಾಗ್ರಜ ಕಾಮ ಗಮ ಮೇಘಮರಿನ ಕೋಜಂ ನಿಸರಿತ ಕೀಟ ಪರಿಸ ಜಡೂತ ಮದ ಕರ್ಣ ಮಗ ಮರಣತ ಪಾಪ ಮರಿತ ಪನಿ ಪಕೀಟ ತರಿ ಪನಿ ಸರಿ ಕುಂಕರಿ ಮಾ ಪನಿ ತಕ್ಕಿಟ ಜಂ ರೀಗ ಮರಿ ಸನಿ ಸರಿ ಪನಿ ಬಸದಿ ರೀಗ ಮರಿ ಸಂ ಕರಿತ ಸಾಮಿ ಪಮದ ಕೀಟತು ಪಮ ಗಮ ರಿಗ ಮಥನ ಕುಜಂ ಕಿಸರಿ ತಕಿತ ಪರಿ ಸದಣು ಕಿಸರಿ ಮಥ ಕಣ ಮಗ ಮಥನ ತ ಪಮ ಮದಿ ಮಿದ ಪಮ ನಿ ಪಕಿಟ ಧರಿ ಪಾನಿ ಸಾರಿ ಕುಕುಂದರಿ ಪಪ ನಿ ಪಕಿಟ ಜಂ ರಿಗ ಮರಿ ಸಂ ಕಿಸರಿ ಸ ಕುಕುಂದರಿ ಪಾನಿ ಬಸ ಧುಮಿತರಿ ರಿಗ ಮರಿ ಸ ಜಂ ಕರಿತ ಸಾಮಿ ಪಮ ಮದಿ ಮಿದ ಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿ ಅವತು ಮಾ ಸಿದ್ಧಿ ವಿನಾಯಕೋ ಮಾತಂಗಮುಖ ಶ್ರೀ ಮಹಾಗಣಪತಿ ಅವತು ಸುವರ್ಣಾಕರ್ಷಣ ವಿಘ್ನರಾಜೋ ಪಾದಾಂಬುಜೋ ಗೌರವರ್ಣ ವಸನಧರೋ ಬಾಲಚಂದ್ರೋ ಸುವರ್ಣಾಕರ್ಷಣ ವಿಘ್ನರಾಜೋ ಪಾದಾಂಬುಜೋ ಗೌರವರ್ಣ ವಸನಧರೋ ಬಾಲಚಂದ್ರೋ ನರಾದಿ ವಿನೂತ ಲಂಬೋದರೋ ಕುವಲಯ ಸ್ವವಿಶಾನ ಪಾಶಾಂಕುಶ ಮೋದಕ ಪ್ರಕಾಶಕರೋ
bhava jaladhi namo prakashakaro bhava jaladhi namo prakashakaro bhava jaladhi namo mool prakriti स्वभाव सुख करो प्रकाश करो भव जलधि नावो मूल प्रकृति स्वभाव सुख करो रवि सहस्र सन्निभ देहो रवि सहस्र सन्निभ देहो कवि जगनुत मूषिकवाहो कवि सहस्र सन्निभ देवो कवि जगनुत मूषिकवाहो अवनत देवता समूहो अविनाश कैवल्य देवो अवनत देवता समूहो अविनाश कैवल्य देवो तव गम ऋगम तन कुज निसरि किट तमरि स जगु निसरि मथ गण मग मथ रत भव मधि तव निभ किट धरि बानि सारि कुकुंदर बाबारि तकिट जम ऋगम तदि मिधरि निसरि स कुकुंदर तनि बास धीमिधरि ऋगमरि स जंतरि तानि भव तदि गिर श्री महागणपति भव तो मा सिद्धि विनाय को मातंगो श्री महागणपति भव तो मा Ra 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 ra
ಶಶಿ ವದನ ಭಕ್ತ ಜನಾವನ ಶಶಿ ವದನ ಭಕ್ತ ಜನಾವನ ಶಶಿ ವದನ ಭಕ್ತ ಜನಾವನ ಶಂಕರನೇ ತಾಳಗಲನ ಶಶಿ ವದನ ಭಕ್ತ ಜನಾವನ ಶಂಕರನೇ ತಾಳಗಲನ ಶಶಿ ವದನ ಭಕ್ತ ಜನಾವನ ಶಂಕರನೇ ತಾಳಗಲನ ಶಶಿ ವದನ ಆ
ಶಿತನಮಂದೆ ಮುನಿಯಾಗಮ ಶಿತನ ಮಂದೇ ಮುನಿಯಾಗಮಶಿತನ ಮಂದೇ ಮುನಿಯಾಗಮ ನೀ ಬಾಹು ಪರಾಕ್ರಮ ಮುರು ನಿರುಂಗಣ ಪಶಿತನ ಮಂದೇ ಮುನಿಯಾಗಮ ನೀ ಬಾಹು ಪರಾಕ್ರಮ ಮುರು ನಿರುಂಗಣ ಬಾಹು ಪರಾಕ್ರಮ ಮುನು ನಿರುಂಗಣ ಬಾಹು ಪರಾಕ್ರಮ ಮುನು ನಿರುಂಗಣ ಆಕಾಶ ಶಿವದನ ಭಕ್ತ ಜನ ವನ ಶಂಕರನೇ ಕಾಳೆಗಳೆ ಶಶಿವದನ ದಿನ ದಿನ ಮೋಪಾಸನ ದಿನ ದಿನ ಮೋಪಾಸನ ಜಪ ತಪ ಧ್ಯಾನ ದಿನ ದಿನ ಮೋಪಾಸನ ಜಪ ತಪ ಧ್ಯಾನ ಮನು ಯಾಗಮು ವೇಳೆ ಮನಸ್ಸುಮ ಪುಟ್ಟಿನ ದಿನ ದಿನ ಮೌಪಾಸನ ಜಪ ತಪ ಧ್ಯಾನ ಮನು ಯಾಗಮು ವೇಳೆ ಮನಸ್ಸುಮ ಪುಟ್ಟಿನ ಘನಡಂಬುನಿ ತೋಡನು ಮಾರಿ ಘನಡಂಭುನಿ ತೋಡನು ಮಾರಿ ಚುಮಿ ಘನಡಂಭುನಿ ತೋಡನು ಮಾರಿ ಚುಮಿ ಘನಡಂಭುನಿ ತೋಡನು ಮಾರಿ ಚುಮಿ ಪನಿಚರ ಚಿನಯ ತ್ಯಾಗರಾಜಾರ್ಚಿತ ಪನಿಚರ ಚಿನ ತ್ಯಾಗರಾಜಾರ್ಚಿತ ಶಶಿವದನ ಭಕ್ತ ಜನಾವನ ಶಂಕರನೇ ರಯಗಲ ಶಶಿವದನ ದ ಪದ ಪಾಪ ಮಾ ಶಶಿವದ ಮಾ ಪದ ಸದ ಪದ ಮಗರಿ ಗ ಮಾ ಪದ ಶಶಿವದನ ಪಮ ಪದ ಸದ ಪಮ ಪಮ ದ ಪಮ ಗ ಮಾ ಪದ ಶಶಿವದನ ಪದ ಪಮ ಪದ ದ ಪಮ ದ ಪಮ ಗ ಮ ಪದ ಪಮ ಗ ರಿ ಸ ಸ ಪಮ ದ ಪಮ ಗ ಮ ಪದ ಸ ರಿ ದ ಸ ಪದ ಮ ಪ ರಿ ಗ ರಿ ಗ ಮ ಪದ ಶಶಿವದನ ಪದ ದ ಪಮ ಪದ ದ ಪಮ ದ ಪದ ಮ ಮ ಮ ಮದ ದ ಪ ಮ ಮ ಮ ಪ ಮ ಗ ರಿ ಗ ಮ ಪ ಮ ಗ ರಿ ಗ ರಿ ಧ ರಿ ಸ ಧ ಸ ರಿ ಗ ಗ ಗ ಗ ಗ ಗ ಗ ಮ ದ ಪ ಮ ಮ ಮ ಗ ಗ ಮ ಪ ದ ಪ ಮ ಗ ಮ ಪ ದ ಸ ದ ಪ ಮ ಮ ಪ ದ ಸ ದ ಪ ಮ ಪ ದ ಸ ದ ರಿ ಗ ರಿ ಸ ದ ದ ಸ ದ ರಿ ಸ ದ ದ ಸ ಸ ರಿ ರಿ ಸ ದ ಸ ರಿ ಗ ಗ ಗ ರಿ ರಿ ಸ ದ
கருணாரோபிணி காமதேனு வணங்கும்
கண்ணொழியால் அருள் காட்டும் தயாபரி காமதேனு வணங்கும் கருணா ரூபிணி கண்ணொழியால் அருள் காட்டும் தயாபரி சமகான மகி சமகான மகி சதாசிவ பரம் ஜனு சமகான மகி சதாசிவ பரம் ஜனு சமகான மகி சதாசிவ பரம் ஜனு தனிமருந்துடையாய் பிணியெல்லாம் களைவ சமகானவகி சதாசிவ பரம் ஜனு தனிமருந்துடையாய் பிணியெல்லாம் களைவாய் திரிபுர சுந்தரி உமா மகேஸ்வரி சமண சௌந்தரி அழிணை மலரே சரணம் na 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 na
na na na na na na na na na na na na.
ಗೀತವಾದ್ಯ ವಿನೋದಿನಿ
సంగీత వాద్య వినోదిని గిరిజాం తాం ఇందిరాం సంగీత వాద్య వినోదిని గిరిజాం తాం ఇందిరాం సంగీత వాద్య వినోదిని గిరిజాం తాం శీతకిరణి భవదన శ్రుతచింతామణి శరణ శీతకిరణి భవదన శ్రుతచింతామణి శరణ హీతవసరాం ఉరుగుహమాతులకాంతాం లలితాంగిరణి శీతకిరణి భవదన శ్రుతచింతామణి శరణ హీతవసరాం ఉరుగుహమాతులకాంతాం లలితాంగిరణి సదా భజామి హీన మానవ శ్రయం త్యజామి హిరణ్మయీ సదా భజామి నిరవధి సుఖద నిర్మల రూప నిర్జిత ముని శాప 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 నిరవధి సుఖద శరది వందన శరది వందన నత సంక్రోదన శరది వందన నత సంక్రోదన శరది వందన నత సంక్రోదన శరది వందన నత సంక్రోదన శంకర విధీయమాన సాధు మానస సుశరణ నిరవధి సుఖద శరది బంధన నత సంక్రోదన శంకర విధీయమాన సాధు మానస సుశరణ నిరవధి సుఖద నిర్మల రూప నిర్జిత ముని చాప నిరవధి సుఖద మామవ మరకత మణి నివ దేవ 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 శిరమణి లోన శుత జన పాల మామవ మరకత మణి నివ దేవ శిరమణి లోన శుత జన పాల భీమ పరాక్రమ భీమ పరాక్రమ భీమకరార్చిత భీమ పరాక్రమ భీమకరార్చిత
Bhima Parakraman Bhima Parachita Thomas Rajasa Madasa Dura Kyaga Raja Vinuta Jaraga Nizavadhi Sukhada Bhima Parakraman Bhima Parachita Thomas Rajasa Madasa Dura Kyaga Raja Vinuta Jaraga Nizavadhi Sukhada Nirmala Rupa Nirjita Mumichapu Abhiradhi Sukhada Nirmala Rupa Nirjita Mumichapu Bye.
Love
त्याग राज कर अर्चित श्री करु देगो त्याग राज कर अर्चित श्री करु देगो त्याग राज कर अर्चित श्री करु देगो
நான் சீடோர குரு எனக்கு கொஞ்சம் தமிழ் தான் பேச தெரியும் அப்போ இங்கிலீஷில் பேச போகிறேன் தேங்க் யூ ஐ வுட் லைக் டு ஆக்சுவலி இன்ட்ரடியூஸ் அவர் கெஸ்ட் ஸ்பீக்கர் டுடே வி ஆர் வெரி லக்கி டு ஹாவ் ஸ்ரீ நான் டாக்டர் கும்பகோணம் ராஜப்பா கணேஷ் அங்கோ கும்பகோணம் ராஜப்பா கணேஷ் ஐயர் who is our chief guest today. I just want to say a few words about K.R. Ganesh Uncle. Sri K.R. Ganesh is one of the foremost disciples and son of Sri Kumbakonam Rajapaya. And he has inherited from his father an impeccable style of Mridangam technique, as well as the skills of mentoring disciples in the Rajapaya Bani. Sri K.R. Ganesh is a graduate in commerce and also has completed a master's in rhythmology as well as an amazing PhD that I had the pleasure of reading, actually, on Mridangam history and playing techniques, focusing especially on the Kumbakonam Rajapaya school and style of playing. He is an top-graded All India Radio artist and has performed frequently in many sabhas, on television, as well as internationally across many countries, including the USA, Canada, France, China, and Australia, to name a few. In doing this, he has accompanied many stalwarts of the Carnatic music world, and his choice of rhythmic structures and solos to match Sangathis has uplifted many concerts. Having spent some time myself learning from K.R. Ganesh Uncle, I can definitely attest to his incredible Kala Pramanam, sound clarity in production, and attention to detail. So I'd ask if Sri K.R. Ganesh Uncle could come to the stage so that we can felicitate him and then invite him to give a speech as well. ஸ்ரீ குருபியோ நமக. மேடையில் வீட்டிற்கும் வித்வான்களுக்கும் இங்கு வந்திருக்கும் பெரியவர்களுக்கும் வித்வான்களுக்கும் விதூஷிகளுக்கும் ரசிக பெருமக்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது ஒரு அரங்கேற்றம் மாதிரியே எனக்கு படல. நிறைய கச்சேரி வாசிச்சு எப்படி ஒரு மிருதங்க வித்வான் வாசிப்பாளோ அது மாதிரி இன்னைக்கு சித்தார்த்த ஆதியன் வாசிச்சிருக்கார். இதுக்கு வந்து மூன்று காரணம். அவர்கிட்ட இருக்கிற அந்த பேஷன், லயத்தில் இருக்கிற ஒரு டிசையரை வந்து அவள் பேரண்ட்ஸ் கண்டுபிடிச்சு இந்த மிருதங்க துறையில் வந்து கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிவிட்டுருக்கா. அதனால் பேரண்ட்ஸுக்கு வந்து நான் ஒரு பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது குருநாதர். ஒவ்வொரு குருநாதரும் ஒரு மாதிரி சொல்லிக் கொடுப்பேன். எங்கள் ஸ்கூலில் என்ன ஒரு விசேஷம்னா அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். சித்தார்த்த ஆதித்தன் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி அவருடைய பரம்பரையை சொல்லிடுறேன். கும்பகோணம் அழகநம்பியா பிள்ளைன்ட்டு இருந்தார். அவர் மாதிரி இன்றைக்கி கூட யாரும் வாசிக்கலன்ட்டு அவரோட வாசிப்பை கேட்டவா வந்து சொல்லுவா. அந்த மாதிரி வாசிச்சிருக்கார் அவர். சாக்கோட்டை ரங்கு ஐயங்கார் கணக்கில் வந்து மேத்தமெட்டிக்ஸ்லாம் அவ்வளோ திறமை பெற்றவர். இவன் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து என் ஃபாதர் வந்து குருகுல வாசம் பண்ணியிருக்கா. இந்த பாடாந்தரத்தில் வந்து கணேஷோட அப்பா ஸ்ரீரங்கராஜபுரம் ஜெயராமன் சார் அவர் வந்து எங்கள் அப்பாட்ட குருகுல வாசம் பண்ணியிருக்கார். ஸோ இந்த ட்ரெடிஷன் எப்படி போகிறதுன்னா 1925 சொல்கிறேன்னா அப்போலேருந்து அழகநம்பி பிள்ளை ரொம்ப ஐயங்கார் அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா ஸ்ரீரங்கராஜபுரம் ஜெயராமன் சார் அவரை மாதிரி ஒரு ஒரு ஜென்டில்மேனை பார்க்க முடியாது. எப்படி ராமபுரானுக்கு ஆஞ்சநேயர் இருந்தாரோ அது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு வந்து ஸ்ரீரங்கராஜபுரம் ஜெயராமன் சார் வந்து அவ்வளோ குருகுல வாசம் பண்ணியிருக்கார், அவ்வளோ கத்துன்ருக்கார். ஒரு சமயத்தில் எங்கள் அப்பா இங்கே வந்து ஓரளவு எஸ்டாப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் கும்பகோணத்தில் எல்லாம் நாங்கள்லாம் கும்பகோணத்தில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே அவரை கூப்பிட்டு சபாலியே ஒரு அசிஸ்டண்ட்டாக போட்டுண்டு அவர் நிறையா பேருக்கு சொல்லி கொடுத்தார். அதில் வந்தவர் தான் மது கைலாஷ். மது கைலாஷ் கிட்ட படித்தவர் தான் ஆர்தவன். எப்படி பரம்பரை போகிறது பாருங்க. ஆனால் ஸ்கூல் ஸ்ட்ரக்சர் எல்லாம் ஒன்று தான் அவங்களுக்கு. பட் அது அந்த மாறாமல் அப்படியே வந்திருக்கு. இதில் நடுப்புற வேறு ஏதாவது ஒரு ஸ்கூல் சேர்ந்துருத்துனா உங்களுக்கு வாசிக்கிறது வந்து ஒரு கதம்பமாக போயிடும். அந்த ஒரு ஐடென்டிட்டி, யூ கேனாட் எஸ்டாப்ளிஷ் அன் ஐடென்டிட்டி. இப்போ ஆதித்யன் வாய்ச்சது வந்து பார்த்தாலே தெரியும் இது வந்து தஞ்சாவூர் ஸ்கூல். விருதுங்கம் தெரிஞ்சவா வந்து உடனே சொல்லிடுவா, உடனே ஒரு பாஸ் மார்க் போட்டுடுவார். ஆர்தவனுக்கு வந்து எப்படின்னா அதுவும் அவள் பேரண்ட்ஸ் தான், ரெண்டு பேருமே மேத்தமெட்டிஷியன். அவரோட ஆர்தவனோட இன்ட்ரெஸ்ட்டை பார்த்து அங்கே வந்து மது கைலாஷ், மது வந்து எங்கள் அப்பாட்ட படித்தவர், அவர் வந்து பிரிஸ்பேனில் இருந்தார். அவர் அங்கே ஸ்கூல் நடத்தி அவரை படிக்க வச்சு ஆர்தவன் எப்படின்னு கேட்டல்னா நம்ம எல்லாம் ஒரு கையில் தாளம் போட்டு வாசிக்கிறோம் பாடுறோம், அவர் ரெண்டு கையிலையுமே போடுவார். இதில் 7 பீட்ஸ் இருக்கும், இதில் 2 x 3.5 பீட்ஸ் இருக்கும். அது மாதிரி ஈஸியாக பண்ணுவார். அவ்வளோ நாலேஜ் அவருக்கு உண்டு. டாக்டர் அவர், டாக்டர் ஆஃப் மெடிசன். அவர் வந்து ரொம்ப நன்னா சொல்லி கொடுத்துருக்கார். அவர் ஜெயராமன் சாரோட பையனும் அதை நல்லா பாலிஷ் பண்ணி சித்தாந்தத்துக்கு இவ்வளோ சொல்லி கொடுத்துருக்கா. இதில் என்னென்னா மூணு பேர் சொன்னேன், அவள் பேரண்ட்ஸு, குருநாதர் சொல்லிட்டேன். இந்த குழந்தை கத்துண்டா தான் உங்களால் வாசிக்க முடியும். நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் அந்த ஸ்டூடெண்ட் வந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டு நிறையா வாசிக்கணும். இந்த மிருதங்கத்துக்கு வந்து ப்ராக்டிஸ் நிறையா பண்ணணும், டெய்லி பண்ணணும். இது வந்து எப்படின்னு கேட்டால்னா உங்களுக்கு மிருதங்கம் வாய்ச்சுட்டே இருக்கும், ஒரு நாள் ப்ராக்டிஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, எனக்கு தெரிஞ்சிடும் நான் வாசிச்சுட்டே இருக்கேன், ஒரு நாள் வாசிக்கலைன்னா இன்றைக்கி வாசிக்கலை அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சிடும், ஏதோ ஒரு கோளாறு இருக்குன்ட்டு.
செகண்ட் டேயும் ப்ராக்டிஸ் பண்ணாமல் கச்சேரிக்கு போனேன்னா அந்த மிருதங்கத்துக்கு தெரிஞ்சிடும், ஏதோ நம்மளை ஹேண்டில் பண்ண தெரியாமல் பண்ணுறாரு அப்படின்ட்டு. மூணாவது நாளும் நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணாமல் கச்சேரிக்கு போனேன், ஆடியன்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அவ்வளோ கஷ்டமான இன்ஸ்ட்ருமெண்ட் இது, ஒரு நாள் கூட வாசிக்காமல் இருக்க முடியாது. எதுக்கு சொல்கிறேன்னா, சித்தார்த்த ஆதித்தியன் வந்து அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு அவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணி இன்றைக்கி இந்த மாதிரி வாசிச்சிருக்காரு அவர். அது ஒரு பெரிய கிரேட். அது நாங்கள் என்ன தான் தனியாக வாசித்தாலும் ஒரு பாட்டுக்கு வாசித்தால் தான் அது பரிமளிக்கும். அதுக்கு வந்து இவர் ஸ்ரீகாந்த் சார், அவரை பற்றி சொல்லணும்னா, அவள் அம்மா லீலாவதி கோபாலகிருஷ்ணன். அவள் அம்மாவுக்கு நிறைய நான் கச்சேரி வாசிச்சிருக்கேன். அப்போ வந்து இவரோட தாத்தா வருவா அவள் அம்மாவோட கச்சேரிக்கு, அம்மாவும் சிஸ்டரும் பாடுவாள் உங்கள் சித்தியும். இவாலும் பெரிய பரம்பரையில் வந்தவர். டிஎம் தியாகராஜன் சார் ஸ்கூல், அதை தவிர நிறைய அவரே இம்ப்ரவைஸ் பண்ணி க்ரியேட்டிவிட்டி பண்ணியிருக்கார். அது எப்படி தெரியுதுன்னா, முதல்ல நீங்கள் கவனிச்சிருப்பில் ஒரு வர்ணம் பாடினார். சாதாரணமாக வர்ணம் ஒரு காலம் ரெண்டு காலத்தில் பாடிடுவோம். இவர் வந்து அதை திஸ்ரம் பண்ணி அதுக்கு மேல் காலம் பண்ணார் எடுத்த இடுப்புலையே. எனக்கு ஆதித்யன் வாசிப்பு தெரியாது. ஒரு நிமிஷம் யோசித்தேன், ஐயோ இந்த குழந்தை என்ன பண்ண போகிறான் அப்படின்ட்டு. அப்படியே 100% அக்யூரசி ஹி ஹஸ் மெயின்டைன்ட். ஐ எம் வெரி கிளாட். ஐ திங்க் யூ நோ தி வர்ணம். எய்தர் வி மஸ்ட் நோ தி சாங் ஆர் வி மஸ்ட் நோ தி ஸ்ட்ரக்சர் ஆஃப் தி சாங், அதர்வைஸ் இட் இஸ் நாட் பாசிபிள் டு ஃபாலோ. அது ரெண்டுமே ஆதித்யன் கிட்ட இருக்கு. அவர் அந்த மாதிரி இன்னைக்கு வந்து பாடி ஆதித்யனுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து பண்ணியிருக்கார். ஸ்ரீகாந்த் சாருக்கு சப்போர்ட்டாக வந்து வெங்கடசுப்ரமணியம். அவரை பற்றி சொல்லணும்னா, எல்லாம் பரம்பரை தான் பாருங்க. அவள் அப்பா வந்து ஆனியம்பட்டி கணேசையர், பெரிய வித்வான். 93 அன்னைக்கு 90 வயசுலேயும் ஜலதரங்கம் அந்த மாதிரி வாசிப்பார். ஒரு ஸ்ருதி பழகாது, சுத்தமாக வாசிப்பார். 90 வயசுன்னா நீங்களே இமேஜின் பண்ணிக்கலாம், கை காலெலாம் நடுங்கும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. கச்சிதமாக பாடுவார். இன்றைக்கும் கிளாஸ் நடத்தின்னு இருக்கார். பெரிய பரம்பரையில் வந்தவர். அவருடைய சன் தான் அவர், ஆனியம்பட்டி வெங்கடசுப்ரமணியம். இன்னும் அவர்கிட்ட என்ன விசேஷம்னா, எம்எஸ் அனந்தராமியர், எம்ஏஎஸ் சுந்தரேசன் அவர்கிட்ட படிச்சிருக்கார். அந்த பாடாந்தரம் ரொம்ப கஷ்டம், அது பரூர் பாணி. அது ரொம்ப கமங்கம் கொடுத்து வாசிக்கணும். மிருதங்கம் 2 மணி நேரம் சாதகம் பண்ணோன்னா அது 4 மணி நேரம் சாதகம் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் லால்குடி சார், எம்எஸ்ஜி, அப்புறம் கொன்னுக்குடி சார் இவாட்டெலாம் நான் வாசிச்சிருக்கேன். அதனால் அவாலே சொல்லி கேட்டிருக்கேன். நான் அவெல்லாம் ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் மினிமம் ப்ராக்டிஸ் பண்ணுவாள். அப்படி பண்ணால் தான் அந்த ஒரு சுதி சுத்தம் வரும். அதனால் அவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வடிப்பாக்கம் முரளி, அவள் வந்து எங்கள் ஸ்கூல். அவரை விட்டாச்சுன்னா ஜெட் வேகத்தில் ஏதாவது வாசிக்க ஆரம்பிச்சிடுவார். இன்றைக்கி வந்து அரங்கேற்றோங்கிறதுனால இந்த ஆதித்யனுக்கு வந்து அழகாக சப்போர்ட்டிவாக வாங்கிச்சிருக்கார். இன்னொன்று அவரோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இந்த கடத்தில் வந்து மிருதங்க மாதிரி வாசிச்சிடலாம், ஆனால் கடத்துக்குன்னு ஒரு ஃபிங்கரிங் இருக்குது. அதை முதல்ல கண்டுபிடிச்சவர் வந்து யார் கண்டுபிடிச்சான்னு தெரியல, கேட்டது வந்து உமையாள்புரம் கோதன் ராமியர்ன்ட்டோம். அதை பார்த்துட்டு என் ஃபாதர் வந்து அந்த ரெண்டு கை ஃபிங்கரிங்கை சொல்லி கொடுத்துருக்கார். அதில் ரொம்ப எக்ஸ்பர்ட் அவர், மடிப்பாக்கம் முரளி. ஸோ இன்றைக்கி வந்து இது ஒரு அரங்கற்ற மாதிரியே எனக்கு படலை, இது ஒரு கச்சேரி மாதிரியே இருக்குது. இன்னும் கேட்டுட்டே இருக்கலாம். இதே நடுப்புற வந்து என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி பேசணுங்கிறதுனால ஒரு அது ஒரு ஃபார்மாலிட்டிஸாக போயிடுது. ஸோ ஐ தேங்க் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கண்ணன் ஃபார் இன்வைட்டிங் மீ, அண்ட் ஐ தேங்க் தி ஆடியன்ஸ், எல்டர்ஸ், அண்ட் ஐ ரிக்வஸ்ட் ஆல் ஆஃப் தம் டு பிளஸ் சித்தார்த் ஆதித்யன் டு பிகம் ஏ கிரேட் வித்வான் இன் தி ஃபீல்ட் ஆஃப் மிருதங்கம். ஐ எம் ஷூர் ஹி இஸ் கோயிங் டு பி ஒன் ஆஃப் தி பிரைட்டஸ்ட் ஸ்டார்ஸ் இன் தி வேர்ல்ட் ஆஃப் மியூசிக், எஸ்பெஷலி இன் தி ஃபீல்ட் ஆஃப் மிருதங்கம். எல்லோருக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிஞ்சிருக்கேன். நன்றி.
meet that. Thank you. Very glad. Very glad. Thank you. Hi everyone. Hope you enjoyed the performance so far. I know everyone is very hungry and keen to hear Srikanth Uncle sing more for us, but I just want to say a few thanks before we finish off the concert. So first off, thanks to my gurus, Dr. Adhavan Selvanathan and Sri Srirangarajpuram J. Ganesh. Thank you very much, Uncle. Adhavan's dedication towards teaching is unparalleled. Setting up his Mridangam school in Brisbane while currently working in Sydney, every fortnight he would catch the early morning 6 a.m. flight up and catch the late night 9 p.m. flight back to Sydney, teaching almost continuously during that time. I think that dedication itself requires some round of applause, I think. Adhavan's not only kindled Carnatic music in Australia, but motivated a sizable group of young Mridangam players. And I consider myself extremely lucky to be among this group. Adhavan, please come up and accept this small token of our appreciation. Thank you very much. Oh, sure. Next, I would like to thank Sri Srirangarajapuram J. Ganesh, or Ganesh Uncle, as I affectionately call him. Although I've only been learning from Ganesh Uncle since 2018, the improvement I've seen in these last 4 years has been incredible. Ganesh's uncle has not only provided me with the tools and skills to play in a concert like this, but has also improved my instincts in accompanying Carnatic music. I'm confident in saying I wouldn't be here today if it wasn't for Ganesh uncle. Next, I would like to thank the artists themselves. So first, starting off with Sri Srikanth Gopalakrishnan. If we could all give him a big round of applause. He gave an amazing performance today. Thank you very much. Srikanth Uncle, as you all know, is a world-class A-grade artist, and I feel extremely lucky to accompany him tonight. Particularly want to thank you, Uncle, for your patience and understanding in what is an extremely busy season for you. Please accept this small gift of appreciation, which you've already accepted. Okay. Next, I'd like to thank Sri Anayampati Venkasivarimaniam on violin tonight. I'm very thankful to have such an accomplished musician to accompany tonight. Thank you very much, Uncle, for spending your time with us and all of your advice for the concert tonight. Thank you very much. Next, I'd like to thank Sri Madipaka Murali on the Gadam tonight. Especially thankful for having Uncle by my side and accompanying both Srikanth Uncle and Venkat Uncle. Murali Uncle was actually incredibly helpful in fine-tuning lots of the Thani Avadhinam, and especially the Karipa which we played together at the end. So please, thank you very much, Uncle. Thanks very much. Next, I probably should thank Amma and Appa and my family at large. The first few years of Mridangam were a real struggle, and I have to sincerely thank my parents for keeping me on the right track. I would not be here today without their support all through these years. Thanks very much. Although there are too many people to name, I would like to thank everyone behind the scenes in putting this Arangetam together, including the lighting, microphones, decorations, catering, booklets, invitations, etc., etc. Special shout out to Appa for being so proactive in organizing everything you see here tonight. Yeah. Lastly, a final thank you to everyone in the audience tonight. Thank you so much for coming, and I hope you enjoy the rest of the performance. Thank you. Just a note, 10 to 15 minutes max, we'll have dinner.
Thank you. Na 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 re na re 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 dhim dhim tananana dhim dhim tananana dhim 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 nadrudhi dhim dhim tananana dhim dhim tananana dhim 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 nadrudhi tondrudhi tana dhim dhim tananana dhim dhim tananana dhim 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 nadrudhi tondrudhi tana dhim dhim tananana dhim dhim tananana dhim dhim nadrudhi tondrudhi tana dhim dhim tananana dhim dhim tananana dhim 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 nadrudhi tondrudhi tana jadu tadhi tana tadhi tadhana tam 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 tom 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 dhim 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 tananana dhim dhim tananana dhim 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 nadrudhi tondrudhi tana jadu tadhi dhim tana tadhi dhim tadhana tam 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 tom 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 dhim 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 tananana dhim dhim tananana dhim dhim takita tom dhim takita tom dhikita tom dhim takita tom takita tom dhim takita tom dhikita tom dhim takita tom takita tom dhim takita tom dhikita tom dhim takita tom tadaradani dhim taradani dhim tadani dhim tadani dhim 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 tadanana dhim dhim tadanana dhim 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 takita tom dhim takita tom dhikita tom dhim takita tom tadaradani dhim taradanidi tadanidi tadanidi tadhindi tadanana dhindi tadanana dhindi nadrudhi tondrudhi udana janu tadhi dhim tane tadhi dhim tadhana tam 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 tadom dom dom tadhindi dhindi tadanana dhindi tadanana dhindi கோலமுருகனை காண எண்ணி காலமெல்லாம் காத்திருந்தேன் கோலமுருகனை காண எண்ணி காலமெல்லாம் காத்திருந்தேன் velanu vadivela enaiyeno marandan velanu enaiyeno marandan jalamu en kalamu ariyen velanu enaiyeno மறந்தாம் ஜாலமோ என் காலமோ அறியேன் தம் தம் ததிந்தி ததஜம் தகிதஜம் தம் தம் ததிந்தி ததஜம் தகிதஜம் சரிடி தம் தம் ததிந்தி ததஜம் தகிதஜம்
சுகந்த சந்த தனமானார் படையன படையன குங்கக் கடையாலே அரியழி நிறைமுறல் கொங்கு கங்குர் குழலாலே வருகிடு மருளன இன்பு அன்பு தருவாய் ஹரி திரு மருக கடம்பு திருமார்பார் அலை குமுகுமுவென கண்டேற்றேலா ஹரி கடம்புங்க திருமார்பார் அலை குமு குமுவென வெம்ப கண்டு தெரிவேலாம் திரிபுர தகரரும் வந்து குஞ்சப் குருநாதா திரிபுர தகரரும் வந்து குஞ்சப் குருநாதா ஜெய ஜெய ஹர ஹர செந்தேர் கந்தர் பெருமாள் ஜெய ஜெய ஹர ஹர கந்த பெருமாளே ஹரி திருமருக கடம்பத்துங்க திருமார்ப அலை குமுகுமுவனந்த கண்டு தெரிவேலா திரிபுர தகனரு வல்லி குஞ்சர் குருநாத ஜெய ஜெய ஹர ஹர செந்தர் கந்த பெருமாளே ஜெய ஜெய ஹர ஹர செந்தர் கந்த பெருமாளே ஜெய ஜெய ஹர ஹர செந்தர் கந்த பெருமாளே பெருமாளே அலைப்பாயுதே
Kanna Kanna Alai Payude Kanna Manamiga Alai Payude Unnananda Mohana Venugana Madu Alai Payude Kanna Yanmaya Alai Payude Venugana Madu Alai Payude Kanna Yanmanamiga Alai Payude Unnananda Mohana Venugana Madu Alai Payude Kanna Yanmanamiga Alai Payude Unnananda Mohana Venugana Madu Alai Payude நிலை பெயராது சிலை போலவே நின்று நிலை பெயராது சிலை போலவே நின்று நிலை பெயராது சிலை போலவே நின்று நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதரா நேரமாவதறியாமலே மிக வினோதமான முரளிதர என்மன அதை பாயுதே கண்ணா மனம் மிக அலை பாயுதே உன்னானந்த மோகன வேணுகான பதில் அலை பாயுதே தெளிந்த நிலவு பட்ட பகல் போலெறியுதே தெளிந்த நிலவு பட்ட பகல் போலெறியுதே திக்கை நோக்கி இரு புருவம் நெறியுதே திக்கை நோக்கி எம்மிரு புருவம் நெறியுதே கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகிறே கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகிறே கனிந்த உன் வேணுகானம் காற்றில் வருகிறே கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகிறே கண்கள் சொருகி ஒரு விதமாய் வருகிறே கருத்த மனத்தி உருத்தி பதத்தை எனக்கு இருத்தி மகிழ்த்தவா கருத்தவன் பதத்தை எனக்கு கழித்து மகிழ்த்தவா கருத்த மனத்தி உருத்தி பதத்தை எனக்கு கழித்து மகிழ்த்தவா ஒரு கணித்த மனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்த்தவா அலைகடலையில் கதிரவன் ஒளியன் இருகணன கழித்தவன் அலைகடல் அலையில் கதிரவன் ஒளியன் இணையிரு கடல் என கழிக்கவன் கதறி மன முருகனான் அழைக்கவோ கதறி மன முருகனான் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ கதறிய முருகன் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ இது தகுவோ இது முறையோ இது தர்மம் தானோ இது தகுமோ இது முறையோ இது தர்மம் தானோ குழல் ஊதிடும் பொழுதில் ஆடும் குழல்கள் போலவே மனது வேதனை மனதில் அது பாயுதே கண்ணா கதித்த வனத்தில் உருத்தி பகத்தை எனக்கு அழித்து மகிழ்த்தவன் ஒரு தனித்த வனத்தில் அடைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகுத்தவார் கணிகடல் அலையினை கதிரவன் ஒளியன் இணையிரு கடல் என கழிக்கவன் கதறி மன முருகனான் அழைக்கவோ இதர மாதருடன் நீ கழிக்கவோ இது தகுமோ இதுதோ இது தர்மம் தானோ குழலூதிடும் பொழுதில் ஆடினும் குழகில் போலவே மனது வேதனை மிக ஒரு அலை பாயுதே கண்ணா என் மனம் மிக அலை பாயுதே உன்னானந்த மோகன வேணுகான மதில் அலை பாயுதே கண்ணா மனம் மிக அலை பாயுதே அலை பாயுதே கண்ணா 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 கண்ணா
kanna kanna pavamane sutudu pattu padare indavulaku neenava roopamulaku nitya jaye mangalam prahlade naradaadi bhaktulu pogadu chunde neenava roopamulaku nitya jaye mangalam rajiva nayana tyagarajari vinutamaina neenava roopamulaku nitya jaye mangalam Thank you. It was a wonderful concert. Ellarum saaptittu careful ah ponga vittu. Thanks for all. Thank you all for coming. Velila vandu konjam books alla irukke enga pa ezhudina books edhu onnum eduthunga. Thank you.
Thank you.